ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் ஆல் இன் ட்ரூ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, என்னது என் பேரில் கார் சர்வீஸ் கம்பெனியா? சொல்லவே இல்லை. உங்கள் பேரில் கம்பெனி ஆரம்பித்தா சும்மாவா இருந்திருப்பீங்க புருஷனும் பொண்டாட்டியும்? மைக்கும் கேமராவையும் தூக்கிட்டு தெருவாக போய் ப்ரமோஷன் பண்ண போயிருக்க மாட்டிங்களா என்ன? நல்ல வேலை, அந்த கொடுமை ஒன்றும் நடக்கலை. கொஞ்ச நாளாக ப்ரமோஷன் வீடியோவை காணுமேன்னு பார்த்தோம். ஆனால் பிம்பம், உங்களுக்கும் வேறு வழி இல்லை. எத்தனை நாள் தான் கண்டென்ட்டே இல்லாத வீடியோவாக போட்டு சேனலை ஓட்டுறது? ஆனால் இந்த கார் வாஷிங் வீடியோ ஃபேஸ்புக்கில் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்த ஞாபகம் இருக்குது. ஓகே, டீம் பாய்ஸ் வேறு இல்லை, எடிட்டிங் பண்ணதுக்கு ஆள் வேணும், எல்லாம் நீங்களே பண்ணணும்ல, அதுதான் இவ்வளோ லேட்டாக வருது போல். ஓகே, அப்புறம் வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்தா, கார் வாஷ் பண்ண ப்ரெஷர் யூஸ் பண்ணி ஒரு மிஷின் வாங்கிட்டு வராங்க. சரி ப்ரமோஷன் பண்ணுறதுக்காக அவங்க கொடுத்த மிஷினை கொண்டு வராங்க. ஆனால் அதை வச்சு ஃபஸ்ட்டு இந்த எம்ஓபி பாட்டியமும் புட்டுவையும் தான் குளிப்பாட்ட போகிறாராம். ஃபஸ்ட்டு நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் ஒழுங்காக குளிங்க. போட்ட ட்ரெஸ்ஸையே போட்டு ஒரே நாளில் 4 வீடியோ எடுக்க வேண்டியது. அப்புறம் இந்த மிஷினை வச்சு இந்த பிம்பம் அக்கா காரை வாஷ் பண்ணுறாங்களாம். ஆனால் இந்த மிஷின் வாங்கினதுனால பிம்பம்க்கு என்ன பெருமைனா, அதை யூஸ் பண்ணி வாசல் தெளிக்கலாமா, செடிக்கு தண்ணி ஊற்றலாமா. எப்படினாலும் எந்த வேலையும் நீங்கள் செய்ய போகிறதில்ல. அப்புறம் ஏன் உங்களுக்கு இவ்வளோ பெருமைன்னு தெரியல. ஓகே வியூவர்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.